Hi, good evening children. Today let us discuss the third lesson in social. So, in this social, the third lesson we will discuss and the topic is continents of the world. What is the topic? Continents of the world. World, olagathile irukka koodiya continents. You already know how many continents are there. Yes, there are 7 continents in the world. Idha vandu nama 4th standard liye padichirpinga neenga. So, how many continents are there? Yes, there are 7 continents in the world. So, in the 7 continents pathiyum namma in the lesson la detailed ah discuss panna porom. So, 7 continents enna continents la enna countries irukku. So, ella continents layum enna monuments irukku, enna famous over continent layum, enna rivers odudhu. All details in the lesson la namma paaka porom. So again, how many continents are there? Yes, there are 7 continents. And what are they? 7 continents, okay? Enna 7 me, do you know that? So the 7 continents are Asia, Australia, Africa, South America, North America and Europe. What are the 7 continents? I repeat again, Asia, Australia, Antarctica, Africa, Europe, South America and North America. So, in the 7 continents, in the lesson, we will talk about detailed details. And first, we are going to discuss about the Asian continent. So, first, let us discuss about the continent Asia. And this is the continent where our country is. So, our country in the continent? Asia. And which is our country? Our country is? Yes, India. Asia is the world's largest continent in size and population. So, in the 7 continents, periya continent edhu? Asia tha, size layum perisu, population, makkal thogai irukkiradhu layum perisu. The world's two most populous countries, China and India, are in Asia. And in world liye famous ana rendu countries, China and India, rendume in the continent lirukku, Asia la irukku. The Mount Everest, which is in the Himalayas, is the highest point on the earth. And Asia la unnoru mountain irukku, Himalayas. And the Himalayas la irukka koodiya Mount Everest dhaan irukkaradhiliye highest point. Earthiliye uyiramana edam edhu? And the Mount Everest dhaan. Adhu enga irukku? Asia la irukku. It is located in Asia. Asia is the birthplace of great ancient civilizations. Indian civilization, Chinese civilization and Mesopotamian civilization. அதாவது first மக்கள் human being வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள்லாம் எங்க இருக்கு இந்த ஏசியன் கான்டினென்ட்ல தான் இருக்கு and this is the image of Himalayas Mount Everest இங்க தான் இருக்கு highest top and Great Wall of China இதுவும் ஏசியன் கான்டினென்ட்ல இருக்கு and next our country India India is also in the Asian continent So, India is our country. India is known as the land of unity in diversity as people from different religions, languages, cultures live together. So, India ki innor name irukke. Enna name adu? Unity in diversity. Vetrumaiyil utrumai. Yen appadina namma country la neraiya religion follow pandra makkal irupanga. Neraiya language pesura makkal irupanga. Tamil, Hindi, மலையாளம் கன்னடம் ஸோ இந்த மாதிரி மராத்தி குஜராத்தி இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸ் பேசுகிற மக்கள் இருப்பாங்க நிறைய கல்ச்சர் ஃபாலோ பண்ணுற மக்கள் இருப்பாங்க ஆனாலும் நம்ம எல்லாருமே நம்ம கண்ட்ரியில் எப்படி இருக்கும் யுனைட்டடாக ஒற்றுமையாக இருக்கும் ஸோ நம்ம கண்ட்ரிக்கு இன்னொரு நேம் என்னது யூனிட்டி இன் டைவர்சிட்டி இந்தியா ஹஸ் 28 ஸ்டேட்ஸ் அண்ட் 9 யூனியன் டெரிட்டரிஸ் ஸோ இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஸ்டேட் இருக்குது 28 ஸ்டேட் தமிழ்நாடு இஸ் ஒன் ஆஃப் த ஸ்டேட் அண்ட் 9 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது நியூ டெல்லி இஸ் தி கேபிட்டல் ஆஃப் இந்தியா India has several historical monuments. So, நம்மளோட இந்தியாவோட கேபிட்டல் என்னது நியூ டெல்லி அண்ட் நம்ம இந்தியாவில் நிறைய ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்ஸ் இருக்குது தாஜ்மஹால் இஸ் ஒன் சச் மான்யூமெண்ட் இட் இஸ் சிச்சுவேட்டட் இன் அக்ரா அண்ட் தி பேங்க் ஆஃப் ரிவர் யமுனா நம்ம கண்ட்ரியில் முக்கியமான ஒரு மான்யூமெண்ட் என்னது தாஜ்மஹால் மான்யூமெண்ட் அப்படின்னா நினைவு சின்னம் ஸோ தாஜ்மஹால் எங்கே இருக்குது ஆக்ரா டெல்லியில் ஆக்ராவில் இருக்குது தாஜ்மஹால் இஸ் பில்ட் கம்ப்ளீட்லி யூஸிங் ஒயிட் மார்பிள் ஸ்டோன்ஸ் ஸோ தாஜ்மஹால் ஃபுல்லாக இதில் கட்டியிருப்பாங்க ஒயிட் கலர் மார்பிள் ஸ்டோனில் கட்டியிருப்பாங்க திஸ் மோஸ்ட் பியூட்டிஃபுல் மான்யூமெண்ட் இஸ் ரெகக்னைஸ்ட் அஸ் ஒன் ஆஃப் தி 7 வண்டர்ஸ் ஆஃப் தி வேர்ல்ட் ஸோ உலகத்தில் 7 அதிசயங்கள் இருக்குல்ல அதில் நம்ம தாஜ்மஹாலும் ஒன்று ஸோ அண்ட் தீஸ் ஆர் த பிக்சர்ஸ் ஆஃப் தாஜ்மஹால் சாஞ்சி ஸ்தூபா கங்கை கொண்ட சோழபுரம் அண்ட் செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்
இதெல்லாமே எங்கே இருக்கக்கூடியது? இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மான்யூமெண்ட்ஸ், நினைவு சின்னங்கள். அண்ட் அதர் ஹிஸ்டாரிக்கல் மான்யூமெண்ட்ஸ் இன் இந்தியா இன்க்ளூட் இந்தியா கேட் இன் டெல்லி, சஞ்சி ஸ்தூபா நியர் போபால், கேட்வே ஆஃப் இந்தியா இன் மும்பை, செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அண்ட் கங்கை கொண்ட சோழபுரம் இன் தமிழ்நாடு. ஸோ தாஜ்மஹால் போக இதெல்லாம் மற்ற நினைவு சின்னங்கள். என்னென்ன? டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கேட் அண்ட் சஞ்சி ஸ்தூபா, போபாலில் இருக்கக்கூடிய சஞ்சி ஸ்தூபா, கேட்வே ஆஃப் இந்தியா மும்பையில் அண்ட் செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அண்ட் கங்கை கொண்ட சோழபுரம் இன் தமிழ்நாடு. தீஸ் ஆர் ஆல் தி அதர் மான்யூமெண்ட்ஸ் இன் இந்தியா. ஸோ ஏஷியாவில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் தி கண்ட்ரி இந்தியா பற்றி பார்த்துட்டோம். அண்ட் அதர் கண்ட்ரீஸ், ஸோ ஏஷியாவில் வேறு என்ன கண்ட்ரீஸ் இருக்குது அப்படின்னா, ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியா, சவுதி அரேபியா, ஸ்ரீலங்கா, நேபாள், பாகிஸ்தான், மால்தீவ்ஸ், ஃபிலிப்பைன்ஸ், ஆப்கானிஸ்தான், தாய்லாண்ட் அண்ட் இந்தோனேஷியா. ஸோ இந்த கண்ட்ரீஸ் எல்லாமே எந்த காண்டினென்ட்டில் இருக்குது? ஏஷியன் காண்டினென்ட்டில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் காண்டினென்ட் இஸ் ஆஃப்ரிக்கா. ஸோ நெக்ஸ்ட் காண்டினென்ட் என்னது? ஆஃப்ரிக்கா. ஆஃப்ரிக்கா இஸ் த செகண்ட் லார்ஜஸ்ட் காண்டினென்ட் ஆஃப் தி வேர்ல்டு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே பெரிய காண்டினென்ட் எது? ஏஷியா. அண்ட் தி செகண்ட் லார்ஜஸ்ட் காண்டினென்ட் எது? ஆஃப்ரிக்கா. The world's longest river, the Nile, and the world's largest desert, the Sahara, both are situated in Africa. So, Africa la rendu periy vishayangal irukku. Onnu ulagathileye neelamana nadi, andha nadikku per enna? Nile nadi. Adu enge irukku? Africa la. And innonu ulagathileye periy desert, palaivanam, adukku per enna? Sahara. Indha rendume endha continent la irukku? African continent. More than 50% of the world's gold and diamonds come from the mineral rich continent of Africa. ஸோ கிட்டத்தட்ட 50% கோல்டும் டைமண்டும் எங்கேருந்து எடுக்கிறாங்க? ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட்லேருந்து தான் எடுக்கிறாங்க. சம் ஆஃப் தி கண்ட்ரீஸ் இன் ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட் ஆர் சூடான், லிபியா, எஜிப்ட், கென்யா, ஜிம்பாப்வே, எத்தியோப்பியா அண்ட் கினியா. ஸோ இதெல்லாம் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரீஸ். ஓகே, ஸோ ஹியர் யூ கேன் சி தி இமேஜ் ஆஃப் சஹாரா டெசர்ட் அண்ட் நைல் ரிவர். ஸோ உலகத்திலேயே நீளமான நைல் ரிவரும் ஆஃப்ரிக்காவில் இருக்குது. பெரிய டெசர்ட்டான சஹாரா டெசர்ட்டும் எந்த காண்டினென்ட்டில் இருக்குது? ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட்டில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் காண்டினென்ட் இஸ் நார்த் அமெரிக்கா. ஸோ ஃபஸ்ட் என்ன பார்த்தோம்? ஏஷியா பார்த்தோம், அண்ட் நெக்ஸ்ட் ஆஃப்ரிக்கா, அண்ட் நவ் நார்த் அமெரிக்கா. நார்த் அமெரிக்கா இஸ் என்டையர்லி வித்தின் தி நார்தன் ஹெமஸ்பியர். நார்த் அமெரிக்கா இஸ் தி தேர்ட் லார்ஜஸ்ட் காண்டினென்ட் பை ஏரியா, ஃபாலோயிங் ஏஷியா அண்ட் ஆஃப்ரிக்கா. ஸோ நார்த் அமெரிக்கா கம்ப்ளீட்டாக எங்கே இருக்குது? நார்தன் ஹெமஸ்பியர், எர்த்தோட நார்த் சைடில் இருக்குது. இதுதான் தேர்ட் லார்ஜஸ்ட் காண்டினென்ட். ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் எது? ஏஷியா, அண்ட் செகண்ட் ஆஃப்ரிக்கா, அண்ட் தி தேர்ட் லார்ஜஸ்ட் என்னது? நார்த் அமெரிக்கா. த லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் லேக், லேக் சுப்பீரியர் இஸ் லொக்கேட்டட் இன் திஸ் காண்டினென்ட். ஸோ நார்த் அமெரிக்காவில் என்ன இருக்குது? பெரிய லேக், அதுக்கு பேர் என்னது? லேக் சுப்பீரியர். த மிசிசிப்பி மிசோரி இஸ் த ஃபோர்த் லார்ஜஸ்ட் லாங்கஸ்ட் ரிவர் இன் த வேர்ல்ட், லொக்கேட்டட் இன் நார்த் அமெரிக்கா. அண்ட் இன்னொரு லாங்கஸ்ட் ரிவர், அதுக்கு நேம் என்னது? மிசிசிப்பி அண்ட் மிசோரி. இது எங்கே இருக்குது? நார்த் அமெரிக்காவில். த வேர்ல்ட் லார்ஜஸ்ட் மவுண்டைன் ரேஞ்ச் ராக்கீஸ் ஆர் லொக்கேட்டட் இன் நார்த் அமெரிக்கா. ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய மலைத்தொடர், மவுண்டைன் ரேஞ்ச் அப்படின்னா அடுத்து அடுத்து அடுத்தடுத்து மலையாக இருக்கும். ஸோ ஒரு மிகப்பெரிய மலைத்தொடர் இருக்கக்கூடிய இடம் இது, நார்த் அமெரிக்காவில். அண்ட் அதுக்கு பேர் என்னது? ராக்கீஸ். ஸோ இந்த வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் மவுண்டைன் ராக்கீஸ், அது எங்கே இருக்குது? நார்த் அமெரிக்காவில். அண்ட் சம் அதர் கண்ட்ரீஸ் இன் நார்த் அமெரிக்கா ஆர் கனடா, மெக்சிகோ, நிக்கராகுவா, ஹாங்குராஸ், கியூபா, குவாட்டமாலா, பனாமா, காஸ்டாரிக்கா அண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. ஸோ இதெல்லாம் நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதர் கண்ட்ரீஸ். ஓகே, so in this picture you can see the statue of liberty. It is also one of the seven wonders in the world. உலகத்தில் ஏழு அதிசயங்களில் தாஜ்மஹால் மாதிரி இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியும் ஒன்று. இதுவும் எங்கே இருக்குது? நார்த் அமெரிக்காவில். அண்ட் த நெக்ஸ்ட் பிக்சர் இஸ் ஒட்டாவா, கனடா, அ சிட்டி ஆர் அ கண்ட்ரி இன் நார்த் அமெரிக்கா, அ வியூ ஆஃப் அ கண்ட்ரி. ஓகே, ஸோ சில்ட்ரன், டுடே வி டிஸ்கஸ்ட் அபவுட் தி த்ரீ காண்டினென்ட்ஸ், ஏஷியா, ஆஃப்ரிக்கா அண்ட் நார்த் அமெரிக்கா. Hope you understood well, and in the next video let's discuss about the other continents in the world. Okay, stay safe children, thank you, bye.